Hello nanba, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம ஒரு கோழி பண்ணை தான் பார்க்க போறோம். எங்க கிண்டி. Hello nanba, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல எங்க போறோம் அப்படினு கேட்டிங்கனா கோழி பண்ணைக்கு தான் போறோம். எங்க இருக்குன்னு கேட்டிங்கனா கிண்டி. என் friend தான் கோழி பண்ணைக்கு போலாம்னு சொல்லிட்டே இருந்தான். நான் ஏன்டா கோழி பண்ணேன்னு கேட்டேன். டேய் என்னோட YouTube subscribersக்காக நீ இந்த வீடியோ போடுறா அப்படினா subscribers எப்பரா கோழி பண்ணையை விரும்பி பாப்பாங்கன்னு நான் கேட்டேன். டேய் இது சாதா கோழி பண்ணை இல்ல, இது ஃபேன்சி கோழி பண்ணடா அப்படினா ஃபேன்சி கோழி பண்ணேன்னு கேட்டு போய் பார்த்தா பயங்கரமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கோழியை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லைங்க. இந்த மாதிரி கோழிகளை நீங்கள் போய் ஃபுல்லாக விசிட் பண்ணி பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு புரியும். அந்த கோழியை பற்றி எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸுமே அந்த அண்ணா கிட்ட கேட்டிருக்கேன். இது சாதா கோழி மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் தரணுமா, இல்லை இதுக்கு எதாவது ஸ்பெஷலாக தரணுமா, அப்புறம் இது என்னென்ன மெடிசன் தரணும், எப்படி என்னென்ன மாதிரி வளர்க்கணும்னா எல்லாமே கேட்டிருக்கேன். சரி வாங்க வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ நண்பா, இது நம்ம mr.bird ஃபார்ம். நான் இதெல்லாம் சாதா கோழி இதுதானா? என்ன ஃபுட்டெல்லாம் போடுவீங்க இதுக்கு? இது எல்லாமே ஃபேன்சி வெரைட்டிஸு. இது எல்லாமே இம்போர்ட்டடு. நம்ம வெளியேருந்து சில கோழிகள் முட்டை எடுத்துகிட்டு வந்தது, அதுக்கப்புறமா வெளியேருந்து வாங்கினது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செட் பண்ணது எல்லாமே. இது வந்து கோழி வெரைட்டி தான். எப்படி நார்மலாக நாட்டுக்கோழியில் எப்படி வச்சு பார்த்துக்குறாங்களோ அந்த மாதிரி தான் வச்சு பார்த்துக்கணும். ஃபுட்டு பார்த்திங்கன்னா இது கடையில் வந்து நம்ம வந்து எஸ்கேஎம் ஃபுட்டு கொடுக்குறோம். இப்போ எஸ்கேஎம் தான் இங்கே கிடைக்குது எனக்கு. எஸ்கேஎம்மு சிக்ஸுக்கு வந்து ஸ்டார்டர் கொடுப்போம், அதுக்கப்புறமா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் க்ரோயர் கொடுப்போம், அப்புறமா லேயர், வெறும் லேயர்ன்றால் அது முட்டை போடுற ஸ்டேஜ் ஆனால் லேயர் கொடுப்போம். நம்மக்கிட்ட எல்லா கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டிஸ் ஆஃப் சிக்ஸ் இருக்குது. சிக்ஸுன்ற பாருங்க வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரீட்ஸ் இருக்குது. ஒரு 20 வெரைட்டிஸ் மேலேயே இருக்குது நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. பெசன்ட்லேருந்து செராமா, கொஷாமா, பென்சில் லெக்கு, போலிஷ் கேப்பில் 4-5 கலர் இருக்குது. அது மாதிரி கொலம்பியன் பிரம்மாஸில் எல்லாத்துலேயுமே இருக்குது நம்மக்கிட்ட வெரைட்டிஸ். எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. எல்லாமே மினியேச்சர், ரொம்ப மினியேச்சரான வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. அப்புறம் மெடிசன் வந்து இதுக்கு பெருசாக மெடிசன் பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது நமக்கு ஏதாச்சும் கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகும். அப்போ இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி பேராசிட்டமால் P120, அப்புறமா இது அசிட்ராலு, அந்த மாதிரி சின்ன சின்ன மெடிசன்ஸ் தான் கொடுப்போம். ஏதாச்சும் டவுட் யாருக்காவது ஃபேஸ் பண்ணிங்கன்னா இந்த நம்பருக்கு, என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கணும். இந்த க்ரோவிப்ளெக்ஸு, அப்புறம் ஆஸ்டோபெட்டு, அதுக்கப்புறம் விம்ராலு, அதெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் கொடுக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக இதில் மெயின்டெனன்ஸ் ஒன்றும் தேவையில்லை. அப்புறமா கேஜஸ்லாம் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணோம் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி. அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. உங்களை எப்பப்பெல்லாம் காண்டாக்ட் பண்ணலான்னா? இது பார்த்திங்கன்னா நம்ம இது டெரஸில் தான் அந்த செட்டப் இங்கே வச்சுருக்கோம். நம்மளுக்கு வேறு இன்னொரு இடத்துலையும் ஒரு ஃபார்ம் இருக்குது. இங்கேனா எல்லாேருக்கும் வர்றதுக்கு வசதி எல்லாமே இருக்கும்னு சொல்லிட்டு தான் இங்கே வச்சுருக்கோம். நம்ம இது வந்து சும்மா வச்சுருக்கோன்னா நம்ம ஹாபிக்காக தான் இதெல்லாம் பண்ணுறது. எல்லாமே இது வந்து கமர்ஷியலாக கிடையாது, ஹாபிக்காக தான் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிண்டியில் இருக்குது. கிண்டி மடுவங்கரைன்னு சொல்லி, கிண்டி மடுவங்கரையில் ரேஸ் கோர்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 kilometers அந்த டிஸ்டன்ஸில் இருக்குது. நான் ஆல் டைம் அவைலபிள் தான். நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். சிக்ஸ் அவைலபிலிட்டிஸ் இருக்கும். அது அந்த சில டைம்ஸில் வந்து புக்கிங், இப்போ புக்கிங்னால் எப்படி சொல்கிறது, நிறைய என்கொயரிஸ் வந்துச்சுன்னா புக்கிங் பண்ணுவோம். இல்லைனா அந்தந்த டைமில் யார் வந்து வாங்குகிறாங்களோ அந்தந்த டைமில் அப்படியே கிளியர் பண்ணிகிட்டே இருப்போம். அவ்வளோதான். ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இதோட ப்ரீடு, இதோட ப்ரைஸ்ண்ணா? மலேசியன் செராமா. இது வந்து அடல்ட் பேர் வந்து 15,000 ஆகும். இதுலேயும் சிக்ஸ் எல்லாம் இருக்காண்ணா? இதில் இப்போ சிக்ஸ் இப்போ கொடுக்கறது இல்லை. ஓகேங்கண்ணா. ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? இது வந்து ஒனகடாரி ஒயிட்டு, பிளாக்கும் இருக்குது. இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அடல்ட் பேர் பார்த்திங்கன்னா 6,000 ரூபா ஆகும். பிளாக்னா பார்த்திங்கன்னா 10,000 12,000 அந்த மாதிரி ரேஞ்ச் ஆகும். ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? இது வந்து கேம் பேண்டம் சொல்லுவோம். இது வந்துட்டு மினியேச்சர் தான், பக்கா மினியேச்சர். இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பேர் பார்த்திங்கன்னா 3,500 அந்த மாதிரி ஆகும் அடல்ட் பேரு. சிக்ஸு எல்லாமே, எல்லாத்தோட சிக்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்கும் எப்போவுமே. ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? இது வந்து சில்கி, இது எல்லாமே இம்போர்ட்டடு அமெரிக்கன் சில்கி. இதில் வந்து நம்ம பிளாக்கு, க்ரே, ப்ளூவு, சில்வரு, ஒயிட்டு எல்லா கலர்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. கோல்டு இல்லை, மிச்சபடி எல்லா கலர்ஸும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அடல்ட் பேர் பார்த்திங்கன்னா 5,500 ஆகும். சிக்ஸ்லேருந்து எல்லா ரேஞ்சிலேருந்து கொடுப்போம். இதெல்லாம் எப்படிண்ணா, இதெல்லாம் மீட் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா?
இது சாப்பிட மாட்டாங்க யாருமே. இது முட்டையெல்லாம் சாப்பிடுவாங்க. முட்டையெல்லாம் நாங்களும் சாப்பிடுவோம். பட் ஆனால் மீட்டு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. வெளியிலலாம் சாப்பிடுவாங்க. பட் நம்ம இங்கே அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க யாரும். மீட்லாம் சாப்பிட மாட்டாங்க. முட்டைலாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே. ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? இது கொச்சின் பேண்டம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மினியேச்சர் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 அந்த மாதிரி வரும் ப்ரீடிங் பேர். டே ஓல்ட் சிக்ஸு எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. நான் இதோட ப்ரீட் நேமு அப்புறம் ப்ரைஸ். இது வந்து கோல்டன் போலிஷ் கேப்பு. இது வந்து அதே சேம் ப்ரைஸ் தான், 4000 அந்த மாதிரி ஆகும் அடல்ட்டு. சிக்ஸு பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் இருக்குது சிக்ஸு. ப்ரீட் நேமு அப்புறம் இது சில்வர் போலிஷ் கேப்பு. இதுவும் அதான் 4000 அந்த மாதிரி ரேஞ்ச் ஆகும் அடல்ட்டு. சிக்ஸு எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கும். அவைலபிலிட்டி இருக்குது. நான் இது ப்ரீட் நேமு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? இது வந்து கோல்டன் செப்ரேட்டு. இது வந்து 4-5 அந்த மாதிரி ஆகும் அடல்ட் பேர். சிக்ஸு டே ஓல்ட் சிக்ஸு எல்லாமே இதோட அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாத்துக்குமே சிக்ஸ் எல்லாமே தருவீங்களா எல்லா ப்ரீட்லேருந்தும்? எல்லா ப்ரீட்லேருந்து தருவோம் சிக்ஸு. அது எப்படின்னா ப்ரைஸ் வேரி ஆகுமா எப்படி? ஆமாம். டே ஓல்ட் சிக்ஸ்லேருந்து மாறும். ஒரு வெரைட்டிலேருந்து 200, 250, 500 வரைக்கும் போகும் டே ஓல்ட் சிக்ஸ். நான் இது ப்ரைஸு ப்ரீட் நேம்? இது வந்து ஜாப்பனீஸ் மாட்டல்டு பேண்டம். இது 3,500-4,000 அந்த மாதிரி ஆகும் பேர். கோழி இவ்வளோ தான் வளருமா? இது வந்து அடல்ட்டு. இதான் முட்டை இருக்குது பாருங்கள், உள்ள முட்டை போட்டுருக்கு. நான் இது ப்ரீடு, இது ஒரு ப்ரைஸ்ண்ணா? இது இப்போ ரெட் மில்லி. இது வந்து பேர் வந்து 5,000 அந்த ரேஞ்ச் ஆகும். ஓகே ஓகேங்கண்ணா. செமிலெல்லாம் தருவீங்களாண்ணா? டே ஓல்ட் சிக்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது நம்மக்கிட்ட. நான் ப்ரீடு ப்ரைஸ் என்னண்ணா? இது வந்து ஒயிட் கஸ்டர்டு போலிஷ் கேப். இது வந்து அடல்ட் வந்து 4,500 ஆகும் இதோட பேர். அது ப்ரீடு அப்புறம் இது ப்ரைஸ்ண்ணா? இது வந்து கோல்டு பேட்ரிச் பிரம்மா. இது வந்து ஒரு பேர் பார்த்தீங்கன்னா 10,000 அந்த மாதிரி ஆகும். இதோட சிக்ஸு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. நான் சிக்ஸ் ப்ரைஸ் எல்லாம் சொல்லுங்கண்ணா. இதெல்லாம் வந்து ஒரு 5 நாள் ஆன சிக்ஸ் இதெல்லாம். இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது அப்படியே நம்ம கொடுக்குறது. இது இந்த மாதிரியும் சிக்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு போவாங்க. இதில் எல்லா மியூச்சேஷனுமே இருக்கா? எல்லாமே எல்லா வெரைட்டிஸும் இதில் நம்மக்கிட்ட எக்ஸில் எல்லாமே வரும். ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்கும். 10 வெரைட்டிஸ் நேற்று இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. இதில் எடுத்துட்டாங்க. ஒரு 4-5 தான் இருக்குது இன்னும் சிக்ஸ். ஒரு 30 சிக்ஸ் இருந்துச்சு, காலி ஆகிடுச்சு. நான் இது ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? வந்து சில்வர் பெர்சன்ட் சிக்ஸ். ஆக்சுவலாக 5 மாதம் 6 மாதம் சிக்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு 10-15 சிக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது சேம் தான். அது பெர்சன்ட் வெரைட்டி தான் இதுவும். இது இன்னும் இதோட அடல்ட்டுனா நம்மக்கிட்ட இருந்தது. இப்போ நம்ம ஃபார்மில் கொடுத்துட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஒன்று தான் இப்போ அவைலபிலிட்டி இருக்குது நம்மக்கிட்ட. நான் இது ப்ரீடு ப்ரைஸ்ண்ணா? இது கோல்டன் பெர்சன்ட்டு. இது அடல்ட் பேர் பார்த்தீங்கன்னா 25K ஆகும். இதில் சில்வர் பெர்சன்ட்டும் இருக்குது நம்மக்கிட்ட, கோல்டன் பெர்சன்ட்டும் இருக்குது. சிக்ஸு டே ஓல்ட் சிக்ஸ் கிடையாது. 4 மாதத்துலேருந்து கொடுப்போம். 4, 5, 6 மாதம் அந்த மாதிரி கொடுப்போம். நான் ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ்ண்ணா? இது வந்து சில்வர் செப்ரைட்டு. இது பேர் பார்த்தீங்கன்னா 4,500 அந்த மாதிரி ஆகும். பார்த்துட்டு நான் ஸ்டன் ஆயிட்டேங்க. டேய் இதெல்லாம் கோழியாடான்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சு? போடா போய் வேலை வெட்டி தான் பாருங்கடா.